இன்றைக்கி நம்ம வீட்டுகளில் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வீட்டு உபயோகப் பொருள் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக ஃபால்ட் ஆகுது, அதிகமாக அங்கங்கே ஃபயர் ஆகிட்டுருக்கு. இது வந்து கடந்த ஒரு சில ஆண்டுகளாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதற்கு என்ன காரணம், இதை எப்படிலாம் நம்ம பாதுகாக்கலாம் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். நண்பர்களே, இதுவரை நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சைடு அதாவது உள் சைடு வந்து கூல் பண்ணும், அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து வெளியில் தள்ளும். இதுதான் ஃப்ரிட்ஜோடைய முக்கிய கான்செப்ட்டு. இந்த ப்ராசஸில் தான் ஃப்ரிட்ஜ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்தவரை 2 விதமான கேஸ் ஃபில் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கேஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 134A என்ற கேஸ் வந்து ஃபில் பண்ணுறாங்க. அதாவது இந்த கேஸை பொறுத்தவரை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பேசிக் மாடலில் வந்து எல்லா ஃப்ரிட்ஜ்லையுமே இந்த கேஸ் தான் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதனால் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி அந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து வரக்கூடிய வெப்பம் மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இந்த ஓசோன் மண்டலம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுனால அந்த கேஸை வந்து இன்றைக்கி ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அட்வான்ஸ் ஃப்ரிட்ஜ் மாடலில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 600A க்ரீன் கேஸ் என்ற கேஸை வந்து ஃபில் பண்ணுறாங்க. இது வந்து வெப்பம் வந்து அந்த 134 கேஸை விட இந்த இதோட வரக்கூடிய வெப்பம் வந்து கம்மியாக இருக்கும். இதனால் வந்து இந்த ஓசோன் மண்டலம் வந்து பாதிக்கப்படுறவுடைய அளவு வந்து கம்மியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து அதிகமாக வந்து இந்த 600A கேஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஃப்ளேமபிள் கேஸ் இந்த கேஸை பயன்படுத்துகிறாங்க. இந்த கேஸை பொறுத்தவரை எளிதில் வெடிக்கக்கூடியது, எளிதில் ஃபயர் ஆகக்கூடியது. இந்த கேஸை வந்து இன்றைக்கி அதிக நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய ஃப்ரிட்ஜில் வந்து பயன்படுத்தி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதை விரும்பி அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 134A கேஸை விட இந்த 600A கேஸ் வந்து அது சீக்கிரம் கூலிங் ஆகும். அதேமாதிரி அதுலேருந்து வெளிவரக்கூடிய ஹீட் வந்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய கம்பெனி நிறுவனங்களை இந்த கேஸை பயன்படுத்தி இன்றைக்கி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் மக்களுக்கு வந்து அதிக பாதிப்புகள்லாம் இதை இருக்குது. எப்படி பயன்படுத்துறதுங்கிற ஒரு வழிமுறை வந்து யாருக்குமே தெரியல. அதனால் இன்றைக்கி வந்து இந்த ஃப்ரிட்ஜை பயன்படுத்தக்கூடியவங்க வந்து ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறாங்க. நண்பர்களே, அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயத்தை நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வந்து நாமே பாதுகாத்துக்கிற முடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நம்ம வீட்டுகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம வீட்டுகளில் இருக்கக்கூடிய சன்னில் ஓரத்துலையோ அல்லது இந்த காற்றோட்டம் அதிகமாக வந்து போகக்கூடிய இடத்துல பயன்படுத்தும் போது அந்த ஃப்ரிட்ஜும் சேஃபாக இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய வெப்பம் வந்து வெளியில் போயிட்டு வர்றதுனால அது வந்து ஃபயர் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை காற்றோட்டம் அதிகமான உள்ள இடத்துல வந்து அந்த ஃப்ரிட்ஜை பயன்படுத்தினால் நமக்கும் அதிக நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கும் அதிக லாங் டைம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு. அதே மாதிரி 2வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்தவரை அதில் இருக்கக்கூடிய இந்த சிலிண்ட்ரு, கேஸ் சிலிண்ட்ரு, இந்த காப்பர் பைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா பின் சைடு தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அட்வான்ஸ் ஃப்ரிட்ஜில் வந்து அதை கவர் பண்ணியிருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. அந்த ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஒரு செவத்தில் கொண்டு போய் முட்டும் போதோ அது செவத்தில் வந்து படும்படி வைக்கும்போது அந்த சிலிண்ட்ரு வந்து அதிகமாக வெடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இந்த காப்பர் ஒயர்கள் வந்து எங்கேயாச்சும் டேமேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் செவத்துலேருந்து ஒரு 6 அடி ஒரு 1/4 அடி வந்து படாதவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து அதோடைய லைஃப் டைமும் அதிகமாக வரும். அதே மாதிரி இந்த மாதிரி வெடிக்காமல் இருக்கிறதுக்கு அல்லது சீக்கிரம் ஃபால்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். 3வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுவோம், ஆனால் ஸ்டெப்லைசர் யாருமே பயன்படுத்த மாட்டோம். அந்த ஸ்டெப்லைசர் பயன்படுத்தாதனால கண்டிப்பாக அந்த ஃப்ரிட்ஜ் வந்து சீக்கிரம் ஃபால்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபயர் ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லாருமே ஒரு பிராண்டட், அதாவது பிராண்டட் ஸ்டெப்லைசர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதுக்கு தேவையான வோல்டேஜ் வந்து கரெக்டாக போகும்போது அந்த ஃப்ரிட்ஜுடைய லைஃப் டைம் வந்து அதிக நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தேவையில்லாத ஃபயரு, இந்த மாதிரி வெடிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை எல்லாருமே ஸ்டெப்லைசரை பயன்படுத்தி ஃப்ரிட்ஜை பயன்படுத்தும் போது அதனுடைய லைஃப் டைம் வந்து அதிக நாள் வரும். 4வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜ் வந்து அதிகமாக ஃபால்ட் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து அங்கங்கே ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இங்கேருந்து அங்கே மாற்றுறது, அங்கேருந்து இங்கே மாற்றுறது, அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது வந்து ஒரு தவறான முறையில் ஹேண்டில் பண்ணுவோம். ஏன்னா அந்த இதில் சிலிண்டர் இருக்கிறதுனால சிலிண்டரில் வந்து கேஸ் இருக்கும். அந்த கேஸில் இருக்கக்கூடிய பைப்புகள் எங்கேயாச்சும் டேமேஜ் ஆனால் கூட அந்த கேஸ் வெடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த சிலிண்டரோடு இருக்கக்கூடிய கேஸ் வெளியேறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து அந்த ஃப்ரிட்ஜை வந்து மூவ் பண்ணும்போது பார்த்து சேஃப்டியாக மூவ் பண்ணோம்னா ஃப்ரிட்ஜை வந்து ஒரு பாதுகாப்பான முறையில் பயன்படுத்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
5வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டு, இந்த ஃப்ரிட்ஜ் வந்து அதிகமாக வெடிக்கிறதுக்கும் அதிகமாக ஃபால்ட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கூல்ட்ரிங்க்ஸ் தான். நம்ம கூல்ட்ரிங்க்ஸை வந்து ஃப்ரிட்ஜில் பயன்படுத்தும் போது அதிகபட்சம் வந்து ஒரு 24 ஹவர்ஸுக்கு மேலே வந்து அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து அதை கூல்ட்ரிங்க்ஸை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸில் வந்து ஏற்கனவே அதில் கேஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கேஸுடைய அளவு வந்து அதிகரிக்கும். அதனால் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்கள் வந்து வெடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்களை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. 7வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம்னா, வெளியூர் லாங் டைம் வந்து வெளியூர் போயிடும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து அப்படியே ஆன்லேயே இருந்துகிட்டு இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க ஃப்ரிட்ஜ் ஆனில் இருந்தால் தான் ஃபால்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் எதுவும் உண்மை இல்லை. நீங்கள் அப்படி வெளியூர் போகும் பட்சத்தில் வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிட்டு போகிறது வந்து நல்லது. அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஜாமானை எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த ஃப்ரிட்ஜ் வந்து எம்டியாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து லைஃப் டைம் வந்து அதிக நாள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த 8வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது குளிர்காலத்தில் எப்படி பயன்படுத்தணும், வெயில் காலத்தில் எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க. வின்னர் சீசனை பொறுத்தவரை நம்ம வந்து 1 to 2 அந்த பாயிண்டில் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜை பயன்படுத்தினோம்னா ஏற்கனவே வெளியில் இருக்கக்கூடிய கூலிங்கும் ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய கூலிங்கும் அதிகமாக சேரும்போது அந்த ஃப்ரீசர்லேயும் சரி அந்த மற்ற ஸ்டோரேஜ் ஏரியாலையும் சரி ஐஸ் கட்டிகள் வந்து அதிகமாகி அந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஃபால்ட் ஆகிறதுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ரெகுலேட்டரில் என்ன பாயிண்ட் சொல்லியிருக்காங்களோ அந்த பாயிண்ட்டை மேக்ஸிமம் 1 to 2 பயன்படுத்தினோம்னா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து அதிக நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு 3 to 4 அந்த பாயிண்டில் வச்சு நம்ம பயன்படுத்தும் போது இந்த ஃப்ரிட்ஜ் வந்து கெடாமல் அதிக நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜை பொறுத்தவரை 2 ஏரியா இருக்குது. ஒன்று ஃப்ரீசர் ஏரியா, இன்னொன்று வந்து ஸ்டோரேஜ் ஏரியா. இந்த ஃப்ரீசர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம ஃப்ரிட்ஜை போட்டதுமே அப்படியே ஐஸ் கட்டி ஆயிரும். மற்ற ஏரியா பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கூலிங் ஆகாது. இந்த மாதிரி இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல கேஸ் லீக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அதை வந்து உடனே அந்த ஃப்ரிட்ஜ் டெக்னீஷியனை கூப்பிட்டு அதை உடனே இமிடியேட்டாக சரி பண்ணோம்னா அந்த ஃப்ரிட்ஜோடைய லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். அந்த கேஸ் வீணாகிறத வந்து நம்ம உடனே தடுக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃப்ரிட்ஜுடைய லைஃப் டைம் வந்து அதிக நாள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களை நீங்களே பாதுகாத்துக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுறேங்க. இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.